செம்மை நெல் சாகுபடி கயிறு பிடிச்சி லைனாக நடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது பேசணும்னா பெரிய இது மகசூல் கூடும், எலி தொந்தரவு இருக்காது, பயிர் சேதம் இருக்காது, இடைவெளி களை நல்லா இருக்கும். எடுக்கிறது. ஆமாம், இடைவெளி களை எடுக்கிறது இதெல்லாம் நிறைய நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும். தண்ணி பார்த்தேன் கேணியில் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை, தண்ணி வெறும் தரை இல்லாதது மட்டும்தான் தெரியுது. காரணம்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு மாதம் தாண்டி நடக்கக்கூடிய காலங்கள் ஆயிடுச்சு. அதாவது ஒரு மாதம் காண்டன்னா முதல் களை எடுத்தாச்சு. முதல் களை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கணும். காய்ச்சலும் வந்துடாதுங்களா இல்லைங்க, அதாவது உங்களுக்கு 40 நாளுக்கு அப்புறம் காய்ச்சலும் பாய்ச்சலும் கொண்டு வரலாம், களை வராதுங்க. முதல் களை நாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காய்ச்சலும் பாய்ச்சலை கொண்டு வரலாம். வேர் அதிகமாக ஊனும்போது உங்களுக்கு தூர் நிறைய வெடிச்சு நல்லா மகசூல் நிறைய எல்லா இடமும் இருக்கிற சத்தை எடுத்துக்கும். வேர் இறங்கணும். காய்ச்சல் பாய்ச்சலுமா இருக்கும்போது நிறைய நம்மளுக்கு வேர் ஊனி நிறைய அங்கே இருக்கிற சத்துக்களை எல்லாமே எடுத்துக்கும்.